ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லெந்தாக இருக்கும். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பஜ்ஜீஸ் பற்றியான வீடியோ தான். பஜ்ஜீஸு புதுசாக வளர்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற இந்த 10 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பஜ்ஜீஸ் ஈஸியாக ப்ரீட் ஆகி எக் வச்சு குஞ்சு பறிக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேஜி சைஸ். ஒரு கேஜி சைஸ்னால் ஒரு பேர் வளர்க்குறவங்களுக்கு 2க்கு 2 கேஜி சைஸ் ஒரு பேருக்கு போதுமானதாக இருக்கும். அப்புறம் கேஜிக்குள்ளால் வேப்ப மர குச்சி யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். குச்சி ஸ்ட்ராங்காக இருக்கும்படி வைங்க. எங்கே தான் ப்ரீட் ஆகாது, கேன்சல் ஆகாது, ஈஸியாக ப்ரீட் ஆகும். குச்சி ஸ்ட்ராங் இல்லாமல் இருந்தோன்னா அது மேட்டிங் பண்ணும்போது குச்சி ஆடி அது கீழே உள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் குச்சை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. 2வது ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா பேர் செலக்ட் பண்ணுறது. எப்போதுமே பிகினர் ஒரு பேராக தான் நம்ம பஜ்ஜீஸை வாங்கணும். மெயில் ஃபீமேல் செக் பண்ணுறது பிகினர் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட யாருக்கிட்டையாவது இந்த பஜ்ஜீஸை வளர்க்குவாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம மேல் ஃபீமேல் செக் பண்ணி முதல்ல வாங்குறவங்க வாங்குங்க. எங்கே தான் மேல் ஃபீமேல் கரெக்டாக இருக்கும். மெயிலோட பீக் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ப்ளூ அல்லது பிங்க் கலரில் இருக்கும். ஃபீமேலோட ஒயிட் அல்லது ப்ரௌன் கலரில் இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி வாங்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா புதுசாக போய் கேட்கும்போது ஏமாற்றி கொடுப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க யாரையாவது பஜ்ஜீஸை பற்றி தெரிஞ்சவங்கள கூட்டிகிட்டு போய் வாங்குறது நல்லது. அப்புறம் பெட் ஷாப்களில் எடுக்கிறத விட நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க நல்ல பேரண்ட் கொடுப்பாங்க, ஈஸியாக ப்ரீட் ஆகும். அந்த மாதிரி பார்த்து வாங்க. 3வது பார்த்திங்கன்னா ஹெல்த்தான பஜ்ஜீஸ். ஒரு சில பஜ்ஜீஸ் பார்த்திங்கன்னா சோம்பேறியாக இருக்கும், கண்ணை மூடிக்கிட்டே இருக்கும். ஆனால் கேஜுக்குள்ளால் பறந்து தெரியாது. அது மட்டும் இல்லை, அது பெருசாக சாப்பிட்டாலும் அப்படியே போய் இருக்கும் ஒரு இடத்துல. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பஜ்ஜீஸை வாங்காதுங்க. நல்லா பார்த்திங்கன்னா உற்சாகம் இருக்க பஜ்ஜீஸை பார்த்து வாங்குங்க. கேஜுக்குள்ளால் நம்ம கிட்ட போய் நின்று பார்க்கும்போது அதில் நம்ம பார்த்தாலே தெரியும், இந்த பஜ்ஜீஸ் நல்ல ஒரு ஹெல்த்தாட்டு நல்லா அங்கே இங்கேயும் பறந்து அது கண்ணை பார்த்தாலே அதோட ஐயில் பார்க்கும்போது கரெக்டாக தெரியும். அது ரொம்ப இதாக இருக்குது. சில பஜ்ஜீஸ் அதோட சிறகை இப்படி தாத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தோன்னா நீங்கள் அந்த பஜ்ஜீஸை வாங்காதுங்க. அது ரொம்ப நாள் கடக்கவே செய்யாது. அதனால் அந்த பஜ்ஜீஸை நீங்கள் வாங்காதுங்க. 4வது ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா அடல்ட் பஜ்ஜீஸை வாங்குங்க. எப்பொழுதும் கோம் ப்ரீடர்கிட்ட போய் வாங்கணும். நீங்கள் கோம் ப்ரீடர்கிட்ட வாங்கினீங்கன்னா அவங்க அடல்ட் பேராக தான் கொடுப்பாங்க. நீங்கள் அதே இது கடையில் போய் சந்தையில் போய் வாங்கினீங்கன்னா அவங்க செக்கு ஏதாவது அவங்களுக்கு கையில் கிடச்சது கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் மெயின் அவாய்ட் பண்ண வேண்டியது சந்தைகளில் போய் வாங்குறது. அப்புறமா நம்ம பெட் ஷாப்களில் அங்கங்கே வச்சு விற்கிறவங்கள்ட்ட வாங்குறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே வாங்குங்க. அதுதான் நல்ல ஹெல்த்தியான பஜ்ஜீஸ். நீங்கள் அடல்ட் பேர் வாங்கினீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நிறைய பேர்கிட்ட அந்த ஏற்கனவே ப்ரீடான பஜ்ஜீஸ் இருக்கும். நீங்கள் பிகினராக இருந்தோன்னா அதெல்லாம் கேட்டு வாங்குங்க. அந்த மாதிரி பஜ்ஜீஸ் வாங்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ப்ரீடாகி குஞ்செல்லாம் பொரிக்கும். 5வது பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸுக்கு வேண்டி நம்ம டைம் எடுக்கிறது. என்னென்னா, ஒரு பஜ்ஜீஸ் நம்ம வாங்கினோன்னா அதுக்கான டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம வேலைக்கு போகிறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் பஜ்ஜீஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா அது கரெக்டாக ஃபுட் வைக்கணும், டைமுக்கு கரெக்டாக தண்ணி வைக்கணும். அந்த மாதிரி எல்லாம் கிளியராக ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் அது ப்ரீட் ஆகும். அது உங்கள்கிட்ட பழகணும். நீங்கள் கேஜி பக்கத்தில் போய் ஃபுட் வைக்கிறதெல்லாம் பார்த்து அது ரொம்ப பழகும். அப்படி பழகலைன்னா அது கண்டிப்பாக எக் வைக்கிறது இல்லாமல் கொஞ்சம் லேட் ஆகும்னு இல்லை, சிலது பொரிக்காமல் இருக்கலாம். நம்ம கிளியராக ப்ராப்பராக பார்க்கலன்னா அதனால் அதை கிளியராக பார்த்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களா இருந்தால் மட்டும் பஜ்ஜீஸை வாங்கி வளையுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6வது சைலண்ட் மேனேஜ்மெண்ட்னா வேறு ஆட்கள் பக்கத்தில் எதுவும் வராமல் இருக்கணும். வேறு ஆட்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம ஃபேமிலிஸில் யாராவது வந்தாங்கன்னா அதுக்கிட்ட போய் டிஸ்டர்ப் பண்ண பண்ணுவாங்கன்னு இல்லை. பக்கத்தில் போய் பார்த்து நிற்கும்போது அது பயப்படும், புதுசாக ஆட்கள் எல்லாம் வரும்போது. இப்போ ப்ரீடாக விட்டுருக்க பஜ்ஜீஸு எல்லாம் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால் வேறு ஆட்கள் வர்றது, ஃப்ரெண்ட்ஸு, சின்ன பிள்ளைகள் அந்த எல்லாம் போயின்னா நல்லா டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ அது நல்லா பயப்படும். அப்படி பயப்படாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோன்னா உங்கள் பஜ்ஜீஸ் குயிக்காக ப்ரீட் ஆகும்.
அப்புறம் வந்து 7வது ஃபுட்டு. வெறும் நம்ம தினையை மட்டும் கொடுக்கும்போது நம்ம விட்டமின் இ சத்துள்ள பொருட்கள் எல்லாம் கொடுக்கணும். மேக்ஸிமம் கேரட்டு, முள்ளங்கி, இந்த வெஜிடபிள் ஐட்டம், அப்புறம் வந்து தினை, கண்டினியூவாக தினை நம்ம கேஜிக்குள்ளால் வச்சுருக்கணும். அதை தவிர இந்த ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் முளைக்கட்டின பயிர் கொடுக்கலாம். அப்புறம் அதில் என்னெல்லாம் தின்னுதுங்கிறத நம்ம பஜ்ஜீஸை வந்து நம்ம வச்சு பார்த்து அதுக்கான ஹெல்த்தியான ஃபுட்டு தக்கன கொடுக்கணும். அல்லாமல் கடையில் தனியாக அதுக்கு வேண்டி சீடு மிக்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் 8வது டிப்ஸ் பார்த்திங்கன்னா கால்சியம். நம்ம வந்து பஜ்ஜீஸுக்கு வந்து கால்சியம் கண்டிப்பாக தேவை. அதனால் கனவா நாக்கு வைங்க. அதுக்கப்புறம் கேஜிக்குள்ளால் செங்கல் பீஸு உடச்சி வைங்க. அப்படி இல்லைன்னா முட்டை நம்ம எக் செல் இருக்குல்ல, அதை வந்து நல்லா காய வச்சுட்டு உள்ளால் போடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சுண்ணாம்பு இருக்குல்ல, சுண்ணாம்பை வந்து தண்ணியில் லேசாக எள்ளு போல் கலக்கி வச்சிங்கன்னா அதுக்கு கால்சியம் நல்லா கிடைக்கும். 9வது பார்த்திங்கன்னா எக் ஃபுட்டு வந்து நம்ம குஞ்சு பொரிச்சு இருக்கும்போதும் வைக்கக்கூடாது, முட்டை வைக்கும்போதும் வைக்கக்கூடாது. அல்லாத டைமில் வந்து நம்ம எக் ஃபுட்டு கண்டிப்பாக வைக்கணும். எக் ஃபுட்டு வச்சாங்கன்னா நல்ல ஹெல்த்தாக இருக்கும். அது பஜ்ஜீஸுக்கோட சிக்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வளரும், நல்லா வளரும். அதனால் எக் ஃபுட்டு வந்து மேக்ஸிமம் வந்து அது வந்து தனியாக பேராக இருக்கும்போது எக் வைக்காத டைம்லேயும் இல்லாமல் உள்ள டைம்களில் வந்து நம்ம எக் ஃபுட்டு வச்சுக்கலாம். அது நல்ல ஒரு ஹெல்த்தான ஃபுட்டாக இருக்கும். அதுக்கு எல்லா பஜ்ஜீஸுக்கும் இப்போ பிஞ்சஸாக இருந்தாலும் சரி, லவ்வர்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் எக் ஃபுட்டு அதுக்கு நீங்கள் வச்சு பழக்கினீங்கன்னா பஜ்ஜீஸ் வந்து நல்ல ஹெல்த்தி ஆட்டம் சூப்பராக வளரும். 10வது டிப்ஸ் பார்த்திங்கன்னா எலி, பூனை இதிலேருந்து நம்ம சேஃப்டியாக பார்க்கணும். இப்போ கேஜை சுற்றி எலி, பூனை, அப்புறம் வந்து எறும்பு தொல்லை இல்லாமல் நல்லா பார்த்துக்கணும். எலி, பூனை டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக ப்ரீட் ஆகவே ஆகாது. ஆனாலும் அது முட்டையை தள்ளி விட்டுட்டு போயிடும். அதனால் எலி, பூனை எல்லாம் பார்த்து வைக்கணும். எறும்பு வராதபடிக்கு அதோட கால் பக்கத்தில் என்னென்னா பொடி போடணும். அந்த கேஜோட 4 காலை சுற்றியும் நம்ம பொடி போட்டிருக்கணும். எங்கே தான் எறும்பு தொல்லை, எறும்பு எந்த பிரச்சனையுமே வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டாகு இதெல்லாம் பக்கத்தில் கட்டி போடாதுங்க. கேஜ் வந்து வைக்கிறது வந்து வீட்டுக்கு ஒரு ஓரமாக வைங்க. ஓரம்னா நம்ம பெரிய அளவில் ஆள் நடமாட்டம் இல்லாத மாதிரி வைங்க. நம்ம மட்டும் போய் பார்க்குற மாதிரி இருந்தோன்னா அது ஈஸியாக ப்ரீட் ஆகும். எல்லாமே ஆட்கள் வந்து போகிற இடமா இருந்தோன்னா ப்ரீட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் எலி, பூனைகள்லேருந்து நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 டிப்ஸும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட பஜ்ஜீஸாக இருந்தாலும் சரி, பிஞ்சஸாக இருந்தாலும் சரி ஈஸியாக ப்ரீட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. நான் புதுசாக அந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் வந்து இன்னும் அதிகமான வீடியோ போடுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.